அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக் ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு HVAC சிஸ்டம் இருக்குது அப்படின்னா, அந்த HVAC சிஸ்டத்தை வச்சு உங்களோட ஒர்க் பிளேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கூலிங்கோ இல்லை ஹீட்டிங்கோ வந்து நம்ம கொடுப்போம். அப்படி கொடுக்கப்படுற ஒரு ஹீட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை கூலிங்காக இருந்தாலும் சரி, அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஒரு சில பேராமீட்டர்லாம் பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா CO2 கார்பன் டை ஆக்சைடு வந்து ஒன்று. ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துல CO2 லெவல் வந்து எவ்வளோ மெயின்டைன் பண்ணணும், ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, சீப்பஸ்ட் வே என்ன இருக்குது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி CO2 அப்படின்னா என்னன்றதை பார்க்கணும். CO2 அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. இந்த கேஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர்லெஸ், ஸோ அடர்லெஸ் அண்டு நான் ஃப்ளேமபிள் கேஸஸ். ஸோ தீப்பற்ற கூடிய ஒரு தன்மை இல்லாத ஒரு வாயு இது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி CO2 கேஸஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாகவே நம்மளோட அட்மாஸ்பியரில் வந்து இருக்கும். அப் டு 250 to 400 ppm வந்து நம்ம நார்மல் அட்மாஸ்பியரில் 250 to 400 ppm வந்து இருக்கும். ஸோ இதுவே வந்து நீங்கள் ஒரு க்ளோஸ்டு ரூம் போயிட்டீங்க, ஃபுல்லாக வந்து விண்டோஸ், அந்த ஏர் வெண்டிலேஷன் சிஸ்டம் எல்லாத்தையும் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அங்கே இருக்கிற ஆக்குபென்ட் சென்ஸ் நம்ம, ஸோ ஹியூமன் பீயிங் அங்கே இருக்கிற ஆக்குபென்ட் வந்து எவ்வளோ இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா CO2 லெவல் வந்து உள்ளே வந்து வேரி ஆகும். ஏன் அப்படின்னா CO2 சோர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஒரு 3 விஷயம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வால்கனிக் எரப்ஷன் வாங்க, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எரிமலை வெடிக்கிறதுல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பாடி மெட்டாபலிசம், அதாவது நம்மளுடைய உடல் மாற்றங்கள் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம CO2 எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியிடுவோம். ஸோ இது ரெண்டாவது சோர்ஸு. மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோசில் ஃபியூல்ஸ் லைக் கோல், அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில், அப்படின்னா நேச்சுரல் கேஸஸ், இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CO2 லெவல் வந்து அதிகமாகும். பட் இந்த மூணும் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் வந்து ஆம்பியன்ட்டில் வந்து அட்மாஸ்பியரில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் வீட்டு உள்ள நீங்கள் இருக்கும் போது, நம்ம ஒர்க் பிளேஸில் இருக்கும் போது நம்மளோட மேஜர் கான்ட்ரிபியூஷன் எது பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய பாடி தான். ஸோ எவ்வளோ ஆக்குபென்ட் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடி மெட்டாபலிசமால் வந்து பார்த்தீங்கன்னா CO2 லெவல் வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதிகமான CO2 லெவல் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் வந்து ஹெல்த்தினஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிரியேட் பண்ணும். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் அட்மாஸ்பியரில் வந்து பார்த்தீங்கன்னா 250 to 400 ppm இருக்கும். ஸோ உள்ளே வந்து ஆக்குபென்ட் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ்டு ரூம், நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு AHO ஒரு CSO நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு ரூமை நீங்கள் கூல் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குபென்ட் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா இட் மே பி இஸ் பிகாஸ் ஆஃப் தி கார்பன் டை ஆக்சைடு. ஸோ கார்பன் டை ஆக்சைடு வந்து அங்கே ப்ராப்பரான லெவலில் இல்லை அப்படின்னா கூட வந்து அவங்க வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் வந்து அவங்களுக்கு இருக்கும், ஹெட்டேக் தோணும், அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, எல்லா ரெக்கமெண்டேஷனும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லெஸ் தென் 1000 ppmக்குள்ளே நீங்கள் CO2 லெவல் உங்களோட ஒர்க் பிளேஸில் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, அது வந்து நல்லது அப்படின்றாங்க. பட் 1000க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா we have to look, it may be a dangerous, not may be a dangerous. நான் சொன்ன மாதிரி ஒரு இஷ்யூஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும், ஹெட்டேக்கு, ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருக்கும். 5000 ppm, ஸோ 1000 ppm மேலே போனாலே வந்து நம்ம அதை வந்து நம்ம CO2 லெவல் வந்து அதுக்கு கீழே தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. 5000 ppm வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் பிளேஸோட எக்ஸ்போஷர் லிமிட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மோர் தென் 40,000 ppm மேலே போனால் தான் ஒரு பர்சனுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மூளை சாவுன்னு சொல்லலாம், பிரெயின் டெத் அப்படின்லாம் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இஷ்யூ வரதுக்கான ஒரு காரணம்லாம் இருக்குது. எப்போ அப்படின்னா எந்த ஸ்டேஜில் அப்படின்னா 40,000 ppm மேலே உங்களுடைய CO2 லெவல் போச்சு அப்படின்னா. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் உங்களோட ஒர்க் ஸ்டேஷன்லையும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்துலையும் சரி, ஜென்ரலாக வந்து ஒரு 1000 ppmக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற மாதிரி நம்ம இன்டோரை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். 1000 ppmக்குள்ளே இருக்கணும் CO2 லெவல். ஸோ பட் ஆனால் ஒரு சில மெட்ரோ சிட்டி லைக் டெல்லிலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வந்து மேபி 1000க்கு மேலே கூட இருக்கலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப பொல்யூட்டட் சிட்டி அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம இன்டோரில் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்கணும். பட் ஜென்ரலாக நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க் ஸ்டேஷனில் நீங்கள் ஒரு HVAC சிஸ்டம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா CO2 லெவலுக்கு டெஃபினட்டாக ஒரு சென்சார் வச்சுருப்பாங்க. அந்த CO2 லெவல் சென்சார் வந்து சென்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். எப்பெல்லாம் வந்து CO2 லெவல் அதிகமாகுதோ அப்போல்லாம் ஃப்ரெஷ் ஏரை வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து லாஜிக், 1000 ppmக்குள்ளே இருக்கணும். ஓகே, ஸோ இது வந்து பண்ணுறதுக்கு என்னென்ன வழி? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட HVAC சிஸ்டம் வந்து ஒரு கார்னர் ரூமில் இருக்குது. உங்கள் ரூம் எய்தர் சைடு, ஏதாவது ஒரு 4 சைடில் ஏதாவது ஒரு டைரக்ஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நார்மலாக வந்து உங்களுடைய அட்மாஸ்பியரை பார்க்குற மாதிரி இருக்குது, அவுட் சைடை வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு டேம்பர் மட்டும் போட்டுட்டு CO2 லெவல், அது கூட CO2 லெவல் சென்சார் இருக்குல்ல, அதை அது கூட கான்ஃபிகர் பண்ணிட்டீங்கன்னா எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து CO2 லெவல் ODC உள்ள அதிகமாகுதோ, ஆக்குபென்ட் இருக்கிற இடத்துல அதிகமாகுதோ அப்போல்லாம் வந்து ஓப்பன் க்ளோஸ் மட்டும் அந்த டேம்பர் ஆகும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏஹெச்சோட ப்ரெஷர், ஏஹெச்சோடைய சக்ஷன் ப்ரெஷர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற ஏர் இன்டேக் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி சிஸ்டத்தில் நீங்கள் போட்டு பாருங்கள். மேபி வந்து எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு 1000 ppmக்கு கீழே கம்மியாக வந்துடுது, உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் அதே சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம். இட்ஸ் வெரி சிம்பிளஸ்ட் வே. ஒரே ஒரு இது நீங்கள் டேம்பர் மட்டும் தான் போட போகிறீங்க. ஸோ இல்லை நீங்கள் டேம்பர் ஓப்பன் பண்ணியும் உங்களால் CO2 லெவல் ஓப்பன் பண்ண முடியல, உள்ளே வர ப்ரெஷர் வந்து இந்த ஏஹெச் எடுக்கிற அந்த ப்ரெஷர் வந்து பத்தலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு பக்கத்துலேயே வந்து நீங்கள் ஒரு இன்பில்டாக நீங்கள் ஒரு இன்லைன் ஃபேன் வந்து நீங்கள் அதில் போடலாம். இன்லைன் ஃபேன் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது சக் பண்ணி அந்த சிஎஃப்எம் ஒரு விதமான சிஎஃப்எம் நீங்கள் எவ்வளோ டிசைன் பண்ணுறீங்களோ அந்த சிஎஃப்எம் வந்து சக் பண்ணி உங்களுக்கு உள்ளே அனுப்பும். ஸோ ஃபோர்ஸ்ட் ஏர் உள்ளே வரும். ஃபோர்ஸ்ட் ஏர் உள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த CO2 லெவல் நீங்கள் உள்ளே மெயின்டைன் பண்ணுறது ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து செகண்டஸ்ட் வே. இல்லை எனக்கு வந்து அங்கே ஸ்பேஸே கிடையாது, சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு பில்டிங் அப்படின்ட்டு சொல்லி அட்ஜஸ்டன்ட் சைடில் உங்களோட பில்டிங் அட்ஜஸ்டன்ட் சைட்ஸ் ஃபுல்லாகவே இன்னொரு பில்டிங்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மெயின் யூனிட் ஒன்று போட்டுட்டு, மெயின் யூனிட் சென்ஸ் என்னன்னா சில பேர் இப்போ வந்து ஒரு பில்டிங்கில் வந்து டாப்பில் வச்சிருப்பாங்க, இல்லைனா பில்டிங்கோட ஸ்டில்ட்டில் வச்சிருப்பாங்க, ஒரு வெண்டிலேஷன் சிஸ்டம் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க அங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக சக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு ஸோ வந்து ஒரு ஏஹெச்சுமே ஒரு 10 ஏஹெச் இருக்குது அப்படின்னா 10 ஏஹெச் ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்குது அப்படின்னா 1/1 அப்படின்னு இருக்குன்னா ஒரு ஏஹெச்சுக்கு டக்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த டக்ட் மூலயமா கொடுத்து அந்த டக்ட்டில் வந்து ஒரு டேம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அனதர் வே. ஸோ இந்த மாதிரி சினாரியை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பில்டிங்கில் அதாவது ஒன்று நார்மலாக வந்து ஒரு டேம்பர் மட்டும் நீங்கள் போடலாம், அது வந்து அவுட் சைடு ஏரை வந்து உள்ளே அலோவ் பண்ணிக்கும். அப்படி இல்லைனா ஃபோர்ஸ்டு டேம்பர் வித் ஃபோர்ஸ்டு ஃபேன் இருக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வரலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சென்ட்ரலைஸ்டு வெண்டிலேஷன் சிஸ்டம் டாப்லையோ இல்லை எங்கே ஸ்பேஸ் இருக்கோ அங்கே வச்சுட்டு அங்கேருந்து டக்ட் மூலியமாக எடுத்துகிட்டு வந்து உங்களோட ஏஹெச் ரூமுக்கு கொடுக்கலாம். ஸோ திஸ் ஆர் த பாசிபிலிட்டி. So to bring your fresh air outside, fresh air to the your AH system. So these are the way. So இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக வந்து உங்களால் CO2 லெவல் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ CO2 லெவல் மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற ஆக்குபெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட் ஃபீலில் இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து நீங்கள் இன்டோர் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான அதுவும் ஒரு ஒன் ஆஃப் த ஸ்டெப்ஸ் அது CO2 லெவலை மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது. சரிங்களா? ஸோ CO2 லெவல் வந்து உங்களுடைய ஒர்க் பிளேஸில் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 1000 ppmக்கு கம்மியாக இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே வந்து போகக்கூடாது. மேஜர் ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து அந்த நான் சொல்கிற அந்த கோமா ஸ்டேஜ் போகிறவங்க இல்லைனா வந்து பிரெயின் டெத்லாம் வரும் அப்படின்றது வந்து 40,000 ppmக்கு மேலே ஒரு இடத்துல வந்து யாராவது இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் அது வரும். அதுக்குள்ளே அந்த 1000லேருந்து அப் டு ஒரு 5000க்குள்ளே வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டேக்கு, ட்ரௌசினஸ், ரொம்ப தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சினரியெல்லாம் வரும். அதுக்கு காரணம் வந்து நீங்கள் நல்லா நினைப்பீங்க நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பயங்கரமாக வந்து தூங்கி எழுந்துட்டு போகிறோம். பட் இருந்தாலும் அந்த ஒரு என்வரான்மெண்ட்டில் போகும்போது நம்மளுக்கு ஒரு தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது வந்து காரணம் உங்களுது இல்லை, அது வந்து அங்கே இருக்கிற அந்த கார்பன் டை ஆக்சைடோட லெவல் தான் அது. சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஸோ வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்செப்டில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.